புல்லட் ஜிப்லைன் பாருங்க சும்மா ப்ரோ ஜிப்லைன் போதும் ஜிப்லைன் பாருங்க வந்துட்டான் வந்தாங்க இருக்காங்க அவர் தூக்குறாரு Need equipment. ஏறுங்க போலாம் கொம்பன ட்ரோன் எடுத்துட்டு நான் டபுள் புல்லட் எடுத்து போலாங்க வாங்க வா ஆளுக்கு ஒரு காலையில போ குழஞ்சிருக்கு அதுதான் வா இறங்கிடுவோம் போனோம் இறங்கிடும் நம்ம என்ன தூக்கிட்டா சுத்த போறோம் பச்சை காரா சிவப்பு காரா பாத்துடலாம் வாங்க போயிட்டாரு ப்ரோ அவர் வேகமா நெட்ல பக்காய் ஏய் பறந்தா பாத்தியா என்ன நெட் கட்ட 60க்கு மேல போகுது கால் பண்றாங்க சாப்பிட வர சொல்றாங்க வீட்ல கால் பண்ணி டெலிபோர்ட்லாம் வச்சிருக்கீங்கல்ல இல்ல ரெண்டு நாள்ல லான்ச் பேட் தான் இருக்கு வால் போட்டுருக்காங்க டெலிபோர்ட் இருந்தா கொடுங்க ஃபைட் எங்க நிக்கறீங்க ஐயோ வர வச்சே பின்னாடி தள்ளி விடுங்க ஏய் என்ன க்ளோன்ல இருக்கேனா என்ன மறை க்ளோன் கம்பா ரெண்டு பேர் இருக்காங்க போட தள்ளிடுவாங்க அப்புறம் என்ன இப்படி அடிக்கிறாங்க மர வீட்டு மேல இருக்காங்க எல்லாரும் நீ அங்க நின்னு அடிங்க என்னப்பா நானும் தான் வர்றேன் கொம்பா கொஞ்சம் முன்னாடி வா கொம்பா டவுன் அடிச்சான் ரெண்டு டவுன் அடிச்சான் அவனுக்கு டவுன் ஆகி கிடந்தானுங்க ப்ரோ ரெண்டு பேரும் வந்த பிறகு நான் வந்துக்கற போறேன்ப்பா என்னடா சொல்ற வேற யாரோ டவுன் வச்சிருக்காங்க நான் ப்ரோ இது ச்சே நமக்கெல்லாம் அந்த மாதிரி அமைய மாட்டேங்குது கீழ இருக்காங்க பாருங்க ஆமா ஏய் எம்பி லெவல் 3 இருக்குப்பா யாருக்கு வேணுமா வேணாம் ப்ரோ வாங்க போலாம் வாங்க டிரான்ஸ்போர்ட் இருக்கா லான்ச் பண்ணலாம் இருக்கு ஆனா போட்டோம்னா ரொம்ப தூரத்துல போயிடுவோம் வாங்க கீழே போயிடுவோம் ஏய் க்ளோல் இறங்குறான் அப்போ ஒருத்தன் புதுசா Thanks. அநியாயம் இதெல்லாம் ஐயோ நீ சுடும்போதே தெரியும் அவனுக்கு தெரிஞ்சிட்டு அங்கிட்டு க்ளோல் வர்றானு நான் வெளிய வந்து அந்த வீட்ல ஒரே ஒருத்தன் தான் ப்ரோ டேய் ஒருத்தன் எங்கேயோ இருந்து அடிக்கிறான்ப்பா நான் என்ன வேற ஸ்குவாட் உங்களுக்கு முன்னாடி வேற ஸ்குவாட் ப்ரோ போட்றல யாரு எவனோ வர்றான் டெலிபோர்ட் போட்டு வர்றான் எங்க மேல ஒரு வால் இது வால் இது போடுறான் அவன் டவுன் டவுனா எங்க டெலிபோர்ட் போட்டோம்னா 140 கொடுத்துருங்க ஸ்னைப்பர் யாரு அப்படி எங்க இருந்து கத்தி ஒன்னு அடிக்கறியா ஏய் அங்க பாருல அங்க இருந்து அடிக்கிறான் வேற க்ளோல் போட்டுருக்கே மாதிரி என்னை போட்டு அதே தான் சாவடிக்கிறாங்க அந்த நாய்க்கு தான் ஏய் எங்கயாச்சும் போணுமே நம்ம இறங்க விடுவாங்களா ஏய் பின்னாடி ஒருத்தர் இருக்கானா அடி ஏய் நானும் உட்கார்ந்து அடிக்கலாம் நீங்க பூரா டவுன் ஆன ஏய் இவன் தான் பின்னாடி இருந்து மண்டையில அடிச்சானே டா எப்படி டவுன் ஆனனா அவன் வந்தது என்ன நமக்கு என்ன தெரியவே இல்ல ஏய் யாரா நீங்க ப்ரோ போய் அத கிளியர் நாட் பண்ணுங்க டேய் வெளிய வாங்க ப்ரோ மால்ஸ் வெளிய வாங்க ப்ரோ இருவனா ஏய் பொம்மன் நாங்க டெலிவரி சைடு போறோம் இந்த சைடு ரெண்டு பேர் டவுன்ல கடந்தாங்க ஏய் சம டேமேஜ்ரா மேல ஒரு பொண்ணு லேண்ட் மேன் வச்சிருக்க லேண்ட் மேன் வரதுக்கு போறோம் ஒத்தா திரும்பி வந்தாலும் அதுல தான் உடையுது டேய் வாள ஓடடா டேய் நடிட்டு போடுங்க ரிப்பேர் கிட்ட விடுவனே கொம்பா இருங்க ரிப்பேர் கிட்ட விடுறா சீக்கிரம் இந்த கீழ போட்டு ஏங்க நீங்க என்ன அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டே இருக்கீங்க இந்த மெடிக்கல் போட்டுருங்க பாருங்க இந்த இருடா அது வக்காலத்து இல்ல மெடிக்கிட் இல்லடா ரிப்பேர் கிட்ரா ப்ரோ இங்க போட்டுருங்க
ஏய் ப்ரோ 4th லிஸ்ட் எங்கேயோ போயிடுச்சு ப்ரோ. ரொம்ப டெலபோர்ட் ஆயிடும் bro. இன்னும் 4 பேர் ட்ரோன் வேற இருக்கு. நின்னு அடிங்க. எங்கடா இது டெலிபோர்ட்டை காணும்டா. இது 4th லிஸ்ட்டை காணோம். அங்க போய் முன்னாடி இன்னும் 4 பேருங்க. அவங்களும் சண்டை தான் போடுறாங்க. வா வா. பார்த்து கிளியர் பண்ணுங்க. அங்க ஒரு சண்டை போடுறாங்க பாரு. இங்க ஸ்னைப்பர் ஒருத்தர் இருக்கான். இந்த சைடு இருக்காங்க. முடிச்சாச்சு. நானா இது ரொனால்டோ தெரியாம அடிக்கிறீங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இது என்னன்னு கேட்டா இதுக்குதான் டீம் வேணுங்கிறது அப்படிங்கிற மாதிரிதான். ப்ரோ 2 மேட்ச் மேன் ஆஃப் த மேட்ச் நான் தான். அது ஓசியா இருக்குது ப்ரோ. மேன் ஆஃப் த சீரிஸ் எனக்கு கொடுத்துருவோம். இது ஓசியா டேமேஜ் பாருங்க. புரியுது. இது அதுவா அது சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.